everybody. Hope எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த சிச்சுவேஷன் சொல்லுவோம் இல்லையா, கால சூழ்நிலை ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கிறது. குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரை என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, கோல்டு, காஃபு, சளி, இருமல் இதுதான் வந்துட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ நமக்கு காய்ச்சல், சளி, இருமல் இப்படி குழந்தைங்களுக்கு வந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு வந்தாலும் சரி, எந்த வயதுக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அப்படி வரையில் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ரொம்ப வந்தாலும் ஒரே நாள்லலாம் தலைவலி மாதிரி அது போகிறது கிடையாது. வச்சு செஞ்சுட்டு ஒரு வாரம் 10 நாள், சில பேருக்கு 15 நாள், 1 மாதம் அந்த மாதிரிலாம் கூட நீண்டுக்கிட்டே போகும். ஸோ சளி தொல்லைகள், இருமல் தொல்லைகள் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வர்றோம். அதுவும் இந்த சீசன் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் நிரம்பி வழியுது. நம்ம வீட்டிலே பார்த்தோன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்கலேருந்து நம்ம வரைக்குமே வந்துட்டு நிறைய நமக்கு இந்த சீசன்லேயே வந்துட்டு கோல்டு தான் இருக்குது, ஃப்ளூ தான் வருது, வைரல் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, அந்த மாதிரி தான் வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம் சளின்னா எந்த மாதிரி இருக்குது, இருமல் அப்படின்னா என்ன மாதிரி இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சால் தானே அதற்கான மருத்துவத்தை நம்ம வந்துட்டு எடுத்துக்க முடியும், அதற்கான தீர்வை வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ நமக்கு வந்துட்டு அதை பற்றின ஒரு அது என்ன மாதிரி, அது வந்துட்டு உடனடி சிகிச்சை வந்துட்டு அதுக்கு தேவைப்படுதா, அவசர சிகிச்சை அதுக்கு தேவைப்படுதா, டாக்டர்ஸ் கிட்ட போகலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம பயந்துக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த கட்டத்தில் நம்ம வந்துட்டு குழந்தைங்களையாக இருக்கட்டும், பெரியவங்களே இல்லை, நம்மளே போய் டாக்டரை பார்க்கணும் அப்படிங்கிறது எப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ சளி, இருமல் அப்படிங்கிறதே வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னா லங்ஸை பாதிக்கிறது, நுரையீரல் பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி. சளி வந்துட்டு வைரல் இன்ஃபெக்ஷனாகவும் இருக்கலாம், அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸாகவும் இருக்கலாம், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸாகவும் இருக்கலாம், ஸ்மோக்குனால் கூட நமக்கு வரலாம். இந்த மாதிரி எதனால் அது சோர்ஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது எந்த சோர்ஸில் இருந்து வேணாலும் அது வரலாம். அப்போது நம்ம சளி வந்தது அப்படின்னாலே தொடர்ச்சியாக இப்போ நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வரும், மூக்கு வந்துட்டு நமன்னு இருக்குது, இல்லைன்னா வந்துட்டு நம்ம தலை பாரமாக இருக்குது, சைனசிட்டிஸ் இங்கெல்லாம் வலியாக இருக்குது, காது வலி இருக்குது, தொண்டை வலி இருக்குது, நாக்கெல்லாம் புண்ணாக இருக்குது, நெஞ்செல்லாம் இருமி வலிக்குது, அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா. அப்போது எங்கேருந்து ஆரம்பிக்குது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த லங் இன்ஃபெக்ஷன்ஸே வந்து இல்லை ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸே வந்துட்டு நம்ம 2 வகையாக வந்துட்டு பிரிக்கலாம். ஒன்று பார்த்தோன்னா அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ், ரெண்டாவது வந்துட்டு லோயர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ். அப்பர் அப்படிங்கிறது இப்போ மூக்கில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நமக்கு நம்மன்னு இருக்குது, சளி மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது, தண்ணி வடியுது, அதுக்கப்புறம் வந்துட்டு தலைவலிக்க ஆரம்பிக்குது, ப்ளஸ் காது, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா சளி பிடிச்சிச்சினாலே காது வலிக்க ஆரம்பிச்சிருது. ஏன் அப்படின்னா அந்த சளி அந்தளவுக்கு ட்ராவல் ஆகி போகுது. அப்புறம் சைனஸ் அப்படிங்கிற இடத்துல போய் இந்த மியூக்கஸ் ஃபார்ம் ஆகிறத நமக்கு சைனசிட்டிஸ் ப்ராப்ளம்லாம் வருது, தலையில் வந்துட்டு நீர் கோர்க்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம். அப்போ தொண்டை வரைக்கும் வருது அப்படின்னாலே அதெல்லாம் வந்துட்டு அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். லோயர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நுரையீரல் வரைக்கும், இப்போ நம்ம மூச்சுக்குழாயில் இருந்து நுரையீரல் வரைக்கும் அது போய் பாதிக்குது அப்படின்னா வந்துட்டு அது லோயர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சளி வந்துட்டு அதிகமாக தான் வந்துட்டு இருமல் வந்துட்டு நமக்கு அதிகமாகும். அப்படி இருமல் வந்துட்டு அதிகமாகிறப்போ சளியோட இருமலோட காய்ச்சல் இருக்குதா இல்லையா, சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் இருந்ததுன்னா அது வந்துட்டு என்ன மாதிரி நோயாக இருக்கலாம், சளி, இருமல், காய்ச்சல் இல்லை அப்படின்னா அது என்ன மாதிரி நோயாக இருக்கலாம். இப்போ சளி, இருமல் வருது, காய்ச்சல் இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் பயப்பட தேவை கிடையாது, அதுவாக வரும். மெடிகேஷன்ஸ் எடுத்தாலும் சரி, மெடிகேஷன்ஸ் இல்லைன்னாலும் சரி, அது பாட்டுக்கு வந்துட்டு அந்த வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அது தன்னாலே சரியாயிடும்.
இப்போ காய்ச்சலோட வருது, தொடர் இருமல் வருது, சளியோட ரத்தம் கலந்து வருது அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்துட்டு மருத்துவரோட உதவியை வந்துட்டு நாடணும். மருத்துவரை போய் பார்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ காச நோயாக இருக்கலாமா, ஆஸ்துமாவாக இருக்கலாமா, இல்லை வந்துட்டு அது ப்ராங்கைட்டிஸ், ஹைப்பர் ஆக்டிவிட்டி, ஹைப்பர் சென்சிட்டிவிட்டின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு அலர்ஜியாக இருக்குமா, ப்ராங்கிட்டிஸாக இருக்குமா, இல்லை அதர் ரேர் பல்மனரி இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்குமா, சிஓபிடின்லாம் சொல்கிறோம் இல்லையா, க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது சளி இருக்குது, இருமல் இருக்குது, காய்ச்சல் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் மருத்துவரை அணுகணும். சளி இருக்குது, இருமல் இருக்குது, காய்ச்சல் வந்துட்டு இல்லை அப்படின்னா வந்துட்டு யூ கேன் கிவ் டைம். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கான ஓடிசி மெடிசன்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஹோம் ரெமெடிஸ் எடுத்துக்கலாம். வீட்டிலே நம்ம சில இதை கஷாயம் குடிக்கிறது, இல்லை இஞ்சி சாறு குடிக்கிறது, அந்த மாதிரி நம்ம வீட்டு மருத்துவத்தையே வந்துட்டு நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ காச நோய் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, காச நோய் அப்படின்னா டிபி அப்படிங்கிறது. சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இளம் காசம், ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அடல்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அது காச நோய், ஆஸ்மா அந்த மாதிரிலாம் இருக்கலாம் அப்படிங்கிறது. அப்போது அவங்களுக்கு ஸ்பூட்டம், அந்த சளி வந்துட்டு நல்லா கெட்டி கெட்டியாக வரும். அப்போ நமக்கு வந்துட்டு அதை இலக்கி, சளியை வந்துட்டு உள்ளே இலக்கி அதை வெளியில் கொண்டு வரணும். சளியை வெளியில் எடுத்துடணும் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். சளி தன்னாலே வெளியில் வரும். அப்படி ரொம்ப உங்களுக்கு வந்துட்டு அந்த நுரையீரல் வந்துட்டு பாதிப்புகள் அதிகமாக தான் அந்த நெஞ்சு சளி வந்துட்டு கட்டி கட்டியாக வந்துட்டு வருது. அப்போ நீங்கள் அதை போய் ஐடென்டிஃபை பண்ணணும். டாக்டரை பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி துளைகள்லாம் இருக்குது, சளி இருக்குது, இருமல் இருக்குது, தொடர் இருமல் இருக்குது அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணணும், அது இந்த டிசீஸ் எந்த டிசீஸ் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்படி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதற்கு தேவையான மருந்துகள், அதற்கு தேவையான அவங்க கொடுக்குற அந்த தெரப்பியை வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த இதுலேருந்து நம்ம ரெக்கவர் ஆகிக்கிடலாம். சரிங்களா? அப்போது இதுதான் வந்துட்டு நம்ம அந்த சளி, இருமல் இதை பற்றின ஒரு தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயங்கள். சரியா? எந்த நேரத்தில் நம்ம மருத்துவரை பார்க்கணும், எந்த காலகட்டத்தில் பார்க்கணும், இல்லை நம்ம வந்துட்டு நம்ம கை மருத்துவமே வந்துட்டு எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது. இன்னொன்று இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா, இப்போ கோவிடுக்கு அப்புறம் பார்த்தோன்னா நிறைய வந்துட்டு உங்களுக்கு வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், வகையான வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துட்டு வந்துட்டுருக்குது. அது என்ன அப்படின்னா போஸ்ட் வைரல் ரியாக்டிவ் காஃப் அப்படின்னு சொல்லுவோம். போஸ்ட் வைரல் ரியாக்டிவ் காஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த வைரஸ் வந்துட்டு நமக்கு அஃபெக்ட் ஆகிடுது. நம்ம மெடிசன்ஸ் கலராக எடுப்போம். ஆரஞ்சு கலரில் இருக்கும், பச்சை கலரில் இருக்கும், ப்ரௌன் கலரில் இருக்கும், ஒயிட் கலர், பிங்க் கலராக இருக்கும். தெர் ஆர் ரொம்ப அவைலபிளான கலர்ஸில் வந்துட்டு இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்பெஷலி அந்த கலர் இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு ரொம்ப கொடுத்துருப்பாங்க அந்த காஃப் மெடிகேஷன்ஸுக்கே வந்துட்டு. அப்போது நம்ம பார்த்தோன்னா இந்த போஸ்ட் வைரல் இப்போ வரக்கூடிய வைரஸ் எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா உள்ளே போய் நுரையீரல்லாம் வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு ரொம்ப பாதிப்புகள் அதிகமாக வந்துட்டு ஏற்படுது. அப்போ அந்த வைரஸோட பாதிப்பு இருக்க வரைக்கும் நுரையீரல் வந்துட்டு தன்னைத்தானே ரெக்கவரி பண்ணுறதுக்கு ஒரு 2 வாரத்துலேருந்து ஒரு 3 வார கால அவகாசம் வந்துட்டு எடுத்துக்குது. ஸோ அந்த நுரையீரல் வந்துட்டு புனரமைச்சிக்கிட்டு இருக்க காலகட்டம் வரைக்கும் நமக்கு இருமல்ங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு அது என்ன மெடிகேஷன்ஸ் எடுத்தாலும் கூட அந்த வைரஸ் அட்டாக் ஆகிடுச்சு அப்படின்னா அது அட்டாக் ஆகி வெளியில் போனால் கூட அது உண்டு பண்ணிட்டு போன அந்த பாதிப்புகள்லேருந்து நம்ம நுரையீரல் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கான டைமே வந்துட்டு 2 வீக்ஸ்லேருந்து 3 வீக்ஸ் ஆகுது. அதனால தான் அந்த நான் மருந்து எடுத்துக்கிட்டேன் ஆனால் கூட எனக்கு இருமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்ட் வைரல் ரியாக்டிவ் காஃப்னால தான் நமக்கு அது நடக்குது. ஸோ இப்போ இது வந்துட்டு சளினா என்ன, இருமல்னா என்ன, காச நோய்னா என்ன, எந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நமக்கு சளி இருமல் தொல்லைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா. இப்போ குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த சீசனில் வந்துட்டு அதிகமான பாதிப்புகள் வந்துட்டு இருக்குது. அப்போது அந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கை வைத்தியமாகவே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நோ சொல்லக்கூடியது 2 பொருட்கள். ஒன்று வந்துட்டு பால், இன்னொன்று வந்துட்டு ஸ்வீட்ஸ், இனிப்பு வகைகள். இந்த 2ஐயும் வந்துட்டு ஏன் அப்படின்னா இது வந்துட்டு கபத்தை வந்துட்டு உண்டு பண்ணக்கூடியது இந்த 2மே. அப்போ அது வந்துட்டு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஸ்வீட்ஸும் வந்துட்டு கொடுக்க வேண்டாம், பாலும். ஒருவேளை பாலாவது
பாலாவது சாப்பிடட்டும், அவங்க ரொம்ப வந்துட்டு பால் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற காலகட்டத்தில் பாலில் நிறைய தண்ணி ஊற்றி அதோட அந்த கன்சிஸ்டன்சியவே, அந்த திக்கான கன்சிஸ்டன்சியவே நம்ம மாற்றி எடுத்து ஒரு நல்ல தண்ணி உள்ள பாலாக வந்துட்டு நீங்கள் காய்ச்சி எடுத்து கொடுக்கலாம். பெஸ்ட்டு வந்துட்டு நம்ம பால் கொடுக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு. அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா அதிகப்படியான வாட்டர் லெவல் வந்துட்டு அதிகப்படுத்தி எடுத்து நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். ஸ்வீட்ஸ் வந்துட்டு கம்பல்சரி அதை வந்துட்டு குழந்தைங்களுக்கு நம்ம பேசி புரிய வச்சு அவங்களுக்கு அந்த ஸ்வீட்ஸ்லேருந்து அட்லீஸ்ட் இந்த சரியாகிற வரைக்குமாவது நம்ம ஸ்வீட்ஸை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி தான் வைக்கணும், வேறு வழி கிடையாது. அப்புறம் நம்ம நார்மலாக இருக்கும் இல்லையா, வீட்டிலே வந்துட்டு நம்ம அஞ்சரைப்பட்டையில் அவைலபிளாக இருக்கும். மஞ்சள் இருக்குது, மிளகு இருக்குது. இப்போ எங்கள் அம்மாலாம் கூட சின்ன வயசுலன்னு இல்லை, இப்பயுமே சளி பிடிச்சிது அப்படின்னா அவங்க கொடுக்குற இதுவே பார்த்தோன்னா பால், மிளகு, மஞ்சள், மிளகு கொஞ்சம் தட்டி போட்டு, மஞ்சள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு, 1/2 ஸ்பூன் போட்டு நல்ல ஒரு வெதுவெதுப்பான பாலில் வந்துட்டு கொடுப்பாங்க. மஞ்சள் பால் அப்படிங்கிறதே வந்துட்டு கொடுப்பாங்க. அது நம்ம டெய்லி காலைல ஒரு டைம், மத்தியானம் சாயந்தரம் ஒரு டைம் நம்ம எடுத்துக்கிட்டோம், ஒரு 3 நாளைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அந்த சளியெல்லாம் வந்துட்டு இலகி வெளியில் வந்துடும். ஸ்பூட்டம் அப்படின்னு சொல்லுவோம், அது வெளியில் வந்துடும். அப்போ நமக்கு அந்த இருமல் சளியிலேருந்து கொஞ்சம் நல்லா பெட்டராகவே வந்துட்டு க்யூர் ஆகிடும். அப்புறம் நம்ம பார்த்துட்டோன்னா இப்போ நம்ம கற்பூரவல்லி இலை இருக்குது, துளசி இருக்குது, புதினா இருக்குது, இஞ்சி சாறு இருக்குது. நார்மலாக நம்ம வர காப்பின்னு சொல்லுவோம் இல்லையா, வர டீ, வெறும் தண்ணியில் டீ தூள் கொஞ்சம் போட்டு கொஞ்சோண்டு இஞ்சி இடித்து போட்டு, இல்லை சுக்கு காஃபின்னு சொல்கிறாங்க, சுக்குமல்லி காஃபி, ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்துக்கிடலாம். குழந்தைங்களுக்கும் கூட அதை கொடுக்கலாம். கற்பூரவல்லி கஷாயம், இல்லை வெற்றிலை கஷாயம், வெற்றிலை கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், அந்த குறுமிளகுங்கிறது நம்ம வெண்பொங்கலில் கூட நீங்கள் போடலாம், அதை இடித்து கூட நீங்கள் போடலாம், இல்லை பொரியலில் கூட. எங்கெங்கெல்லாம் வந்துட்டு காரம், நம்ம காரத்துக்காக மிளகா பொடியெல்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் மிளகு கூட தட்டி போட்டுக்கிடலாம். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி இந்த மிளகு வந்துட்டு, இந்த காரம் வந்துட்டு, மிளகு காரம் அப்படிங்கிறது நமக்கு ஃபுட்டிலே வந்துட்டு அந்த பயன்பாட்டை நம்ம அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, நமக்காக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு பெரியவர்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த இம்யூனிட்டி பவர் அப்படிங்கிறத அதை உண்டு பண்ணும். எகெயின்ஸ்ட் இந்த சீசனல் கோல்டு, ஃப்ளூ, இந்த காஃப், நெஞ்சு சளி, இல்லை நார்மல் சளி, அதிலிருந்து கூட நம்ம விடுபடலாம். கரிசலாங்கண்ணி இலைகள் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்லாம். கரிசலாங்கண்ணி கீரை இருக்குது இல்லையா, கரிசலாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, இல்லை மணத்தக்காளி பழம் அந்த கருப்பு கலரில் வரும் இல்லையா. இப்போ நம்ம வீட்டில் வச்சுருந்தோன்னா குழந்தைங்கள்லாம் சும்மாவே, இப்போ எங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் கூட வெளியில் மணத்தக்காளி பழம் இருந்தது அப்படின்னா அதை நார்மலாகவே எடுத்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா கடைகளில் கூட நமக்கு வந்துட்டு அந்த மணத்தக்காளி வற்றல் அப்படின்னு இருக்குது, அதில் நம்ம நல்லெண்ணெயில் வறுத்தெடுத்து சாப்பாட்டில் போட்டு மணத்தக்காளி சாதம் செஞ்சு கொடுக்கலாம், கரிசலாங்கண்ணி கீரை செஞ்சு கொடுக்கலாம், துவையல் செஞ்சு கொடுக்கலாம், தூதுவளை ரசம் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு இந்த சளி நார்மலாக நம்ம வீட்டு வைத்தியங்களே வந்துட்டு பார்த்துக்கலாம். பழங்கள் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டோன்னா பழங்கள் சாப்பிடலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இம்யூன் பவர் அதிகமாகும். சில சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு சளியை வந்துட்டு இன்டியூஸ் பண்ணி விடும், அதிகப்படுத்தி விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த ஒரு 11 மணிலேருந்து ஒரு இருட்டுறதுக்குள்ளே, ஒரு 6 மணி 7 மணிக்குள்ளே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வாழைப்பழம் முதற்கொண்டு எல்லா பழங்களையுமே வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். அதுலேயும் வந்துட்டு இந்த சப்போட்டா பழம், பப்பாளி பழம், இந்த மாதிரி கொஞ்சம் ஹைலி கார்போஹைட்ரேட் இருக்கிறத வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கிறத வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். மாதுளம் பழம் வந்துட்டு ரொம்ப குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால இது என்னோடய பர்சனல் அட்வைஸ். நம்ம அது வந்துட்டு எடுத்துக்க வேண்டாம். ஒரு டிபி இருக்கிறவங்களோ, இல்லை ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறவங்களோ, மற்ற பழங்கள் வந்துட்டு நீங்கள் அதை எடுத்து சாப்பிட்டுக்கிடலாம். 3 to 5 நாள் வரைக்கும் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். சளி வந்திருக்கு, இருமல் அட்டாக் ஆகிருக்குது அப்படின்னா ஒரு 3 நாள்லேருந்து ஒரு 5 நாள் வரைக்கும் நம்ம அதை
ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிளட்டு வருதா இல்லை ஸ்பூட்டம் வருதா, நமக்கு வந்துட்டு இது வீட்டிலே நம்ம பார்த்துக்கிடலாமா அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடில் வந்துட்டு நீங்கள் மருத்துவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வெயிட் பண்ணி, இதே சின்ன குழந்தைங்களுக்கு காய்ச்சல் இல்லை அப்படின்னா, சின்ன குழந்தைங்களோ பெரியவங்களோ காய்ச்சல் இல்லை அப்படின்னா, நீங்கள் உங்களோட கை வைத்தியம், உங்களோட சிம்டம்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மெடிக்கல் எய்டை ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர்ஸோட சப்போர்ட் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்துட்டு நீடட் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னா, ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்துட்டு நம்ம இப்போ மூக்கில் இருந்து சளி மட்டும்தான் வருது, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, ஜஸ்ட்டு வந்துட்டு ரன்னிங் நோஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதே வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கு காது வலி வரைக்கும் வருது, தலை ரொம்ப பாரமாக இருக்குது, சளி வந்துட்டு ஒரு மஞ்சள் இல்லை பச்சை நிறத்தில் வந்துட்டு அதிகப்படியான சளி கெட்டியாக வருது அப்படின்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்துட்டு மஸ்ட்டு. நீங்கள் வந்துட்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்துட்டு எடுத்துக்கிடணும். இல்லை ஸ்பூட்டம் நம்ம சொல்கிற சளியோட வந்துட்டு ரத்தம் வருது அப்படின்னா வந்துட்டு அதுக்கு வந்துட்டு நீங்கள் டாக்டர்ஸ் அட்வைஸ் வந்துட்டு கம்பல்சரி எடுத்துக்கிடணும். ஸோ இந்த சீசனில் உங்களை ஃபஸ்ட்டு எனக்கு எப்பயுமே ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தேன் க்யூர். தற்காத்து கொள்ளுங்கள். அதையும் மீறி நமக்கு வந்துட்டு ஆக்சிடென்டலாக சளி பிடிச்சிருச்சு, இருமல் வந்துடுச்சு அப்படின்னா, நான் மேலே சொன்ன இந்த அதை பற்றின ஒரு அது எந்த மாதிரியான நோய் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் இதை அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ப்ராப்பராக ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து க்யூர் ஆகிக்கிடலாம். சின்ன குழந்தைங்க கை வைத்தியம் தேவை அப்படின்னா மேலே சொன்ன இந்த ஹோம் ரெமெடிஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தேங்க்யூ.